வேணாம் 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 ப்ளீஸ். பாரு, உயிர் காதல் நீதானே, ஆருயிர்
உயிராய் வந்தாயே உன்னை பார்த்த பின்னே இதயம் துடிக்கிறதே எந்த உலகம் நீதானே நானும் அன்பு தந்தேனே உன்னை மனம் கண்டு கண்ணீர் வழிகிறதே காதல் வழி தெரிகிறதே காதல் நெஞ்சம் உன்னை சுமக்கிறதே ஒன்றாயிருந்த தருணங்களில் உந்தன் நினைவை கண்டேன் பெண்ணே என் உலகம் இருண்டதே எந்த நிழல் உன்னை கேட்கும் என்னுடனும் தனியாய் வாடும் உதிரம் உனையே தேடுதே காதலே காதல் வழி தெரிகிறதே காதல் நெஞ்சம் உன்னையே சுமக்கிறதே ஒண்டி பதட்டப்படாதம்மா. தப்பு பண்றவங்கள தண்டிக்கிறவன வீரன்னு வாங்க. அதே ஒரு உயிரை காப்பாத்துறவங்கள கடவுள்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவனை விட்டுறாதம்மா. இந்த மெடிசன் போய் வாங்கிட்டு வாங்க. மெடிசன் வாங்கிட்டு வந்துடுறேன். அந்த இடத்துல நான் இருந்தும் அதை தடுக்க முடியல. இப்போவும் உன் வாய்ஸை கேட்டா தாங்கிக்கிற சக்தி எனக்கு இல்லை பாரு. பாரு, நான் என் சின்ன வயசுல சிறுத்தை மான வேட்டையாடுறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். அப்ப என் கண்ணு அந்த சிறுத்தை மேலதான் இருந்தது. சாவோட போராடிக்கிட்டு இருக்கிற அந்த மான் மேல இல்ல. அந்த சாவு எவ்வளவு பயங்கரமானதுன்னு குட்டியையும் சரோவையும் இழக்கும் போதுதான் தெரிஞ்சது. ஒன்ட்டி என்னை விட்டு போயிடாதுன்னு சொல்லிட்டே இருப்பான். இப்ப அவன் என்னை விட்டு போயிட்டான். சரோவுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா நமக்கு தான் ஒன்ட்டி இருக்கானேன்னு சொல்லுவா. இனி மிச்சம் இருக்கிறது நீ மட்டும்தான் பாரு. உன்னையும் இழக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை பாரு. நீ பார்க்க அழகா இருக்குங்கிறதுக்காக உன்னை விரும்பல. நான் உன் கூட இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு விருப்பப்பட்டுதான் அதிகமா ஆசை வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில யாரையும் அதிகமா விரும்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? கடைசியில நம்ம நிழலே நம்மளை விட்டு போயிடும். அந்த கடவுள் எல்லாரோட விதியையும் பேனாவில் தான் எழுதியிருப்பார் போல. அப்படிதான் இருக்கும். ஆனா என் தலை விதிய பென்சில்ல தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் அதிகமா விரும்பினவங்க என் கண்ணு முன்னாடியே துடிக்க துடிக்க இறந்து போயிட்டாங்க. இனி இந்த உலகமே எனக்கு இருட்டாதான் இருக்கும். நான் ஒருத்தனா தனியா இருக்கிறது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு பாரு. என் நிலைமைக்கு நீ வர வேண்டாம். இனிமே உனக்கு எந்த ப்ராப்ளமும் வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் பாரு. வர சாரி, நான் போறேன். கால் எடுத்து வைக்காத, கால் எடுத்து வைக்காத. அம்மா, நான் வந்து அம்மான்னு கூப்பிடாதடா. உன் வாயில இருந்து அம்மான்னு என்ன கூப்பிடாத. நான் அப்படியே உடைஞ்சு போயிடுவேன். ஐயோ கடவுளே, என் பையன்
ஒரு கொலகாரனா வந்து நிப்பான்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீ பிறந்தப்பவே உனக்கு விஷத்தை கொடுத்து கொன்றுப்பேன்டா. இனி எத்தனை பேரை கொலை பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கடா சொல்லு. நாளையில இருந்து நான் ஜனங்க மத்தியில எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன்? ஐயோ கடவுளே, என் நிலைமை என் விரோதிங்களுக்கு கூட வரக்கூடாதுப்பா, வரக்கூடாது. இல்ல, நீ திருந்த மாட்டடா. நான் சாகிறதுக்குள்ளயாவது நீ திருந்திடுவேன்னு நம்பிட்டு இருந்தேன்டா. என் கனவு கனவாவே போயிருச்சுடா. இல்ல, வெளியே போ. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா. இந்த ஜென்மத்துல நீ என் முகத்துல முழிக்காத. வெளியே போ. என்னாச்சுன்னா வெளியே போன்னு சொன்ன. ஐயோ கடவுளே.